Reading from Bhagavad Gita as it is, chapter 5, verse 7. Yoga yukto vishuddhātmā. Yoga yukto vishuddhātmā. Vijitātmā jitendriya. Vijitātmā jitendriya. Sāva bhūtātmā bhūtātmā. Sāva bhūtātmā bhūtātmā. Purvan api nalupyate. Purvan api nalupyate. Yoga yukta. Yoga yukta. Engaged in devotional service. Engaged in devotional service. Vishuddhātmā. Vishuddhātmā. Purified soul. Purified soul. Vishuddhātmā. Vijitātmā. Self-control. Self-control. Jitendriya. Jitendriya. Having conquered the senses. Having conquered the senses. Sarva-bhuta. Sarva-bhuta. All living beings. All living beings. Atma-bhuta-atma. Atma-bhuta-atma. Compassion. Compassion. Purvan-api. Purvan-api. Although engaged in work. Although engaged in work. No. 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 Never. Never. Lipyate. Lipyate. Is engaged. Is engaged. Translation: one who works in devotion, who is a pure soul and controls his mind and senses is dear to everyone, and everyone is dear to him. Although while he's working, such a man is never entangled. Purport: one who is on the path of liberation by Krishna consciousness is very dear to every living being, and every living being is dear to him. This is due to his Krishna consciousness. Such a person cannot think of any living being as separate from Krishna, just as the leaves and branches of a tree are never separate from the tree. He knows very well that by pouring water on the root of the tree, the water will be distributed to all the leaves and branches, or the supply of food to the stomach, energy is automatically distributed throughout the body. Because one who works in Krishna consciousness is servant to all, and he is very dear to everyone. And because everyone is satisfied by his work, he is pure in consciousness. Because he's pure in consciousness, his mind is completely controlled. And because his mind is controlled, his senses are also controlled. Because his mind is always fixed on Krishna, there's no chance of his being deviated from Krishna. Nor is there a chance that he will engage the senses of matter other than the service of the Lord. He does not like to hear anything except talks related to Krishna. He does not like to eat anything which is not offered to Krishna. He does not wish to go anywhere if Krishna is not involved. Therefore, his senses are controlled. A man who controls senses cannot be offensive to anyone. One may ask, why then was Arjuna offensive to others? Wasn't he in Krishna consciousness? Arjuna was only superficially offensive because he, as already explained in the second chapter, all the assembled persons on the battlefield would continue to live individually as the soul cannot be slain. So spiritually, no one was killed in the battle. Only the dresses were changed by the order of Krishna, who was personally present. Therefore, Arjuna, while fighting on the battlefield, the first chapter was not really fighting at all. He was carrying out the arts of Krishna in full Krishna consciousness. Such a person is never entangled in living actions. So, the verse is, one who works in devotion is a pure soul, who controls his mind and senses is dear to everyone, and everyone is dear to him, though always working, such a man is never entangled. So, in the first six chapters of Bhagavad Gita, we have an explanation of Karma Yoga, and a little bit of Jnana Yoga, and a little bit of Bhakti Yoga. Bhagavad Gita, modal aar adhyayathila, கொஞ்சம் கர்மயோக கொஞ்சம் ஞான யோக அப்புறம் கொஞ்சமா பக்தி யோகத்தை பத்தி விளக்கி இருக்காங்க so as these names suggest karma indicates action jnana indicates knowledge and bhakti indicates devotion கர்மம்னா செயல்பாடுகள் ஞானம்னா அறிவு பக்தினா பக்தி but jnana by context usually means no action ஆனா ஞானத்துல இருந்து வந்து செயல்பாடுகளே கிடையாது So there's a little bit of a duality or contradiction between karma yoga and jnana yoga. Karma yoga is action, jnana yoga no action. அப்ப கர்ம யோகத்துக்கும் ஞான யோகத்துக்கும் சின்ன ஒரு வேறுபாடு வேற்றுமை இருக்கு. ஏன்னா கர்ம யோகத்துல செயல்பாடுகள் இருக்கு, ஞான யோகத்துல செயல்பாடுகளே கிடையாது. So at the very beginning of the teachings of Bhagavad Gita in chapter 2, Krishna begins instructing jnana yoga.
அப்போ ரெண்டாவது அத்தியாயத்துல கிருஷ்ண பகவான் முதல் முதல் பேசுற ஸ்லோகத்திலேயே அவர் சொல்றாரு, ஞானத்தை பத்தி தான் விளக்குறாரு. So what are these instructions? அப்ப இந்த கோட்பாடுகள் எல்லாம் என்னது? So the first instruction to Arjuna is you're not the body, you are atma. முதல் உபதேசமே வந்து அர்ஜுனா நீ உன் உடல் கிடையாது, நீ ஆத்மா அப்படிங்கிறார். And you should not worry about all the actions you're carrying out in this world because you're separate from the body. நீ உடல்ல இருந்து வேறுபட்டு இருக்கிறனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் பற்றி நீ கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாருஅதனால இது ஆத்ம தத்மா, ஆத்மாவை பற்றிய ஞானம் அப்படிங்கிறாங்க. To realize this atma, we have to separate ourselves from our body with all of its activities. அப்ப நம்ம உடல்ல இருந்து நம்ம அந்த ஆத்மாவை பத்தி பூர்ணமாக தெரிஞ்சு கொள்ள வேணும்னா உடல்ல இருந்து நம்ம வேறுபட்டு இந்த உடலினுடைய கர்மங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஞான யோகத்துல செயல்பாடுகளே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க அர்ஜுனருக்கு அது கேட்ட போது சின்ன பிரச்சனைகள் உருவாச்சு. அப்ப அவர் வந்து ஒரு சத்ரியர், அதுவும் இல்லாம ஒரு போர்க்களத்துல யுத்த பூமியில இருக்காரு, அவர்கிட்ட வந்து செயல்பாடுகள் செய்யக்கூடாதுன்னு அவர் கன்ஃபியூஷன் ஆயிடுவாரு. So just to say you're not the body, you're the atma, etc. is not a real solution for Arjuna because he can't give up all activities. அப்ப அர்ஜுனர் கிட்ட போய் நீ ஆத்மா, நீ வந்து உடல் கிடையாது, சண்டை போடாதேன்னெல்லாம் சொன்னா அர்ஜுனருக்கு வந்து ரொம்ப குழப்பம் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் போர்க்களத்துல இருக்காரு, சண்டை போடுறதுக்கு வேண்டி தான் வந்திருக்காரு. So then Krishna presents another process, another yoga, that is karma yoga. அதனால கிருஷ்ணர் வந்து அதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இனி ஒரு யோக முறையை கையாள சொல்றாரு, அது வந்து கர்ம யோகா. So every living being in this world does activity with their body. எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்தில் அவங்க உடல்னால செயல்பாடுகள் செய்யத்தான் செய்வாங்க. So that means everybody does action, everybody does karma. அதனால எல்லா உயிரினங்களும் வேலை செய்யும், கர்மயோக கர்மா செய்யத்தான் செய்யும். Now as human beings everybody does action and they also get future reactions which we also call karma, that is dhyana. அப்ப உயிரினங்கள் வந்து செயல்கள் செய்யும், ஓரோ செயல் செய்யும் போதும் அதுல இருந்து ஒரு பரிணாமம், இனி ஒரு கர்மா வருது. அப்ப அப்படி பார்த்தாலும் அது ஒரு கர்மத்தினுடைய சிங்களை தான். அதனால அதை வந்து இனி ஒரு கர்மத்தினுடைய இனி ஒரு அர்த்தம் சொல்றாங்க. ஏன்னா ஒரு வேலை செஞ்சா அதுல இருந்து இனி ஒரு வேலை உருவாகும். Krishna presents another process which involves activity. So this is called karma yoga. அப்ப எல்லா உயிரினங்களுக்கும் பூர்ணமாக முழுமையாக செயல்பாடுகளை விட முடியாததுனால அவங்க இந்த வேலை செஞ்சே ஆகணும். அதனால கிருஷ்ணர் வந்து இதுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன், புது ஒரு process சொல்றாரு, அதுக்கு பேரு கர்ம யோகா. So karma just refers to any activity. Karma just means any activity. Yeah, கர்மம் அப்படினு சொன்னா எந்த செயல்பாடுகள் செய்தாலும் அது கர்மம். And you may get good results, good karma, or bad results, bad karma. நல்ல செய்வி நல்ல பலன் கிடைச்சால் அது நல்ல கர்மம், தப்பான தீங்கான பலன் கிடைச்சால் அது தீங்கான கர்மம். But karma yoga means a particular type of activity which is regulated by scriptures. ஆனா கர்ம யோகம் அப்படிங்கிறது வந்து இந்த கர்மால இருந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா அது வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட செயல்பாடுகளை செய்ய வேண்டியது. So in India there's usually a misconception about karma yoga. இந்தியால வந்து கர்ம யோகான எல்லாரும் தப்பா புரிஞ்சு வச்சிருக்காங்க. Everyone says, oh, I'm doing karma yoga because I'm doing my job. நான் வந்து என் வேலையை செய்யறேன், அதனால நானும் ஒரு கர்ம யோகி தான் அப்படின்னு தப்பா பேசுறாங்க. நான் வந்து ஃபேக்டரியில வேலை செய்யறேன், ஆபீஸ்ல வேலை செய்யறேன், பேங்க்ல வேலை செய்யறேன், நான் வந்து ஒரு கர்ம யோகி அப்படிங்கிறாங்க. Krishna proves this in Bhagavad Gita. கிருஷ்ணரே பகவத்கீதையில சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. So therefore I'm spiritual. அதனால நான் ஆன்மீகவாதி அப்படிங்கிறாங்க. But that's not karma yoga. That's karma. அது கர்ம யோகம் கிடையாது, அது வெறும் கர்மா தான். Karma yoga means you do your activities but there are scriptural rules on how to do those activities, limitations on your activities. அப்ப கர்ம யோகி அப்படி கர்ம யோகான்னு சொன்னா சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட செயல்பாடுகளை செய்யணும், எப்படி செய்யணும், ஏது செய்யணும், அதெல்லாம் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. So the purpose of regulation of activities is so that we can make spiritual progress. அப்ப இந்த கர்ம யோகத்துல நிரந்தரமாக செயல்பாடுகள் செய்து வரும்போது, அது ஒழுங்கா செய்து வரும்போது அவங்க ஆன்மீகமா உயர்றாங்க. So in karma yoga there's a distinction between pap and punya. அந்த கர்ம யோகத்திலே பாபம் புண்ணியம் அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கு. So pap means sin, sin means violence,
By violence, we get bad karma and we suffer. பாவம் செய்தால் அதிலிருந்து வன்முறை வரும், வன்முறையிலிருந்து அதனுடைய பரிணாமங்கள் வரும், அதுக்கப்புறம் பூர்ணமாக கஷ்டப்படுவாங்க. And this leads us in terms of gunas downwards into tamoguna. அப்ப இது என்ன ஆகுதுன்னா குணங்கள் வழியாக போய் கீழே தமோ குணத்துல மறுபிறவி எடுக்க வேண்டியதா வந்துருது. If we're in ignorance, we cannot use our intelligence. தமோ குணத்துல பிறந்துட்டோம்னா புத்தியே யூஸ் பண்ண முடியாது. Can't use our intelligence, we're no better than animals. அப்ப புத்தி யூஸ் பண்ண முடியலன்னா ஒரு அனிமல் மிருகம் மட்டும்தான். அதனால ஈஸியா அடுத்த ஜென்மத்துல ஒரு விலங்கா பிறந்தரலாம். So that means if we just do any old activity with no control of the senses, generally we sink downwards life after life until we become an animal. அதனால யாராவது அவங்களுடைய புலன்களை கட்டுப்படுத்தாம செயல்பாடுகள் செய்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்க படிப்படியாக கீழிறங்கி வந்து அடுத்த முறை அவங்க ஒரு விலங்கா பிறப்பாங்க. So who wants to become an animal? எத்தனை பேருக்கு விலங்காகணும்? Anybody? யாருக்காவது? Anybody want to be a dog? யாருக்காவது நாய் ஆகணுமா? Horse? குதிரை? Cat? பூனை? Snake? பாம்பு? Cockroach? கருப்பாங்குச்சி? So generally people don't aspire to that. Some people the best do, but not Indians usually. Indians வந்து பொதுவா இந்த கருப்பாம்பூச்சியா அதெல்லாம் பிடிக்காது. ஆனா வெளிநாட்டுல நிறைய பேருக்கு அதும் பிடிக்கும். That's because in the West usually the animals are taking better care of the people. ஏன்னா வெளிநாட்டுல வந்து மிருகங்களை மனுஷனோட நல்லா பாத்துக்குவாங்களாம். Animals have rights also in the West. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய rights எல்லாம் இருக்கு, animal rights எல்லாம் இருக்கு. So anyway, generally we don't want to go downwards, we want to go upwards. அதனால பொதுவா வந்து யாருக்குமே கீழ போக ஆசை இல்ல, எல்லாருக்குமே மேல போகணும் தான் ஆசை. So as a human being we want to go from ignorance or tamoguna to sattvaguna knowledge. அதனால மனிதனுக்கு வந்து தமோகுணத்துல இருந்து சத்வகுணத்துல உயரணும், ஞானத்துக்கு உயரணும். So karma yoga is a system by which the human being can do this. கர்மயோக முறையில் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு இது செய்ய முடியும். But it takes many lifetimes. ஆனா நிறைய ஜென்மங்கள் எடுக்கும் இதுக்கு. And that is because generally human beings take a long time to change their habits. ஏன்னா மனிதனுக்கு வந்து அவனுடைய பழக்க வழக்கங்களை மாத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், ரொம்ப நாள் எடுக்கும் மாத்துறது. So here who has some bad habits, anybody? யாருக்காவது கெட்ட பழக்கம் இருக்கா? How long it takes you to change your bad habits? அது மாத்துறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நாள் எடுக்குது? May take a lifetime or two lifetimes or three lifetimes, even one bad habit to change. ஒரு கெட்ட பழக்கம் மாத்தறனால ரெண்டு மூணு ஜென்மம் எடுத்துரும். So to get from tamoguna upwards to sattvaguna will take many many lifetimes. அதனால யாருக்காவது தமோகுணத்துல இருந்து சத்வகுணத்துக்கு போறதுன்னா நிறைய ஜென்மம் எடுக்க வேண்டிய வரும். So one by one we have to get rid of all of these tendencies, bad tendencies. இந்த ஒரு கெட்ட பழக்கத்தை ஒண்ணொண்ணா விடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். So fortunately we get chance after chance every lifetime. ஆனா அதுக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கும், ஒவ்வொரு ஜென்மத்திலையும் முன்னதை விட கொஞ்சம் கூட நல்ல விதமான சான்ஸ்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். So this system, the karma yoga system provides rules and regulations, but at first simple rules and then as you get more advanced, more rules. அப்ப இந்த கர்ம யோக முறையில ஒரு மனிதர் மேல உயர்றார்னா சின்ன சின்ன சட்டங்கள்லாம் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணி மேல போகும்போது கொஞ்சம் கூட பெரிய ரூல்ஸ், பெரிய சட்டங்கள் வரும். அதை ஃபாலோ பண்ணும்போது இதை விட பெரிய சட்டங்கள் வரும். Just as when a child is 3 years old, they have one set of rules. When they're 5 years old, they get two more rules. When they're 10 years old, they get more rules. And when they're 18, they get more rules. சின்ன குழந்தை 3 வயசு இருக்கும்போது அதுக்கு சில சட்டங்கள் இருக்கு, 5 வயசு ஆகும்போது கொஞ்சம் கூட பெரிய சட்டங்கள், 10 வயசுல அதை விட பெரிய சட்டங்கள், 18 வயசு ஆகும்போது மொத்தமா நிறைய சட்டங்கள் வருது. So in the karma yoga system we have what is called varna and ashrama. அதனால இந்த கர்ம யோக முறையில varna ashrama அப்படிங்கற சட்டங்கள் இருக்கு. So according to your qualification the gunas you have different sets of rules to follow. அதனால நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய யோகியதையை பொறுத்து நமக்கு தனித்தனி சட்டங்கள்லாம் இருக்கு. So if you're in tamoguna you have one set of rules, these are the rules for sudra. தமோ குணத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான சட்டங்கள், அவங்கள வந்து சூத்ரர் அப்படின்னு சொல்லுவாங்க. If you follow all those rules properly, which is very easy to follow actually because you don't have to think too much. Then you can raise yourself up to rajaguna. அப்ப இந்த சட்டங்கள், தமோ குணத்துல இருக்கிற சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சட்டங்கள் தான், அது வேணா யாருக்கு வேணா ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா சூத்ரருக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது, அதுல இருந்து உயர்ந்து அவங்க ரஜோ குணத்துக்கு வருவாங்க. All you have to do is follow the orders of another person. You don't have to think too much, is this right or wrong, whatever, you just follow the orders. அப்ப இந்த சூத்ரர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு புத்தி கிடையாது, யாராவது சொல்றது அப்படியே செஞ்சா போதும். You're employed by someone else, but you don't get any money. You get employed? No money. No money. Okay. அப்போ நீங்க வந்து யார்கிட்டயாவது வேலை செய்வீங்க, ஆனா சம்பளம் கிடையாது. So you can't choose how to enjoy.
அப்ப வந்து அதுக்குள்ள எப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கறத கண்டுபிடிச்சுக்கணும். But you're given all your facilities for living and raising your family. அப்ப வந்து அந்த வாழ்றதுக்குள்ள சௌகரியங்கள் கொடுப்பாங்க, ஆனா சம்பளம் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. And then you have what's in general was no violence except no stealing, no cheating, no murdering, all this. அங்க வந்து சட்டங்கள் இருக்கு, திருடக் கூடாது, ஏமாத்த கூடாது, கொல்ல கூடாது, அப்படி கொலை செய்ய கூடாது அப்படிங்கற சட்டங்கள் எல்லாம் இருக்கு. So once you've got a little control, then you can get into tamogun, into rajogun. அப்ப நம்ம வந்து நம்மள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே உயர்ந்துட்டோம்னா மெதுவா ரஜோகுணத்துல வந்துடலாம். In rajogun you have a little more independence. You can be independent, you work for yourself, you have your own job. You don't get enjoyment from employment by others. You have independence. அப்ப ரஜோகுணத்துக்கு வந்தாச்சுனா கொஞ்சம் கூட உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும். இனி ஒருத்தர் கிட்ட வேலை செய்ய வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். நம்ம சுதந்திரத்தை வச்சு நம்மளே தனியா வேலை செஞ்சு வாழலாம். You're given responsibility. அங்க வந்து கொஞ்சம் பொறுப்புகள்லாம் இருக்கு. But generally people in rajoguna are interested in themselves. ஆனா இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் சுயநலவாதி, அவங்கள பத்தி மட்டும் தான் யோசிப்பாங்க. So we have two different varnas here. We have the vaisha who are mixture of rajoguna and tamoguna. கொஞ்சம் கூட சுதந்திரம் இருக்கு, அதே நேரம் ரொம்ப பொறுப்பு இருக்கு, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும், சட்டங்கள் கொஞ்சம் கூட நிறைய இருக்கு. The whole purpose of these rules is to ultimately make them a little more detached. அப்ப இந்த சட்டங்கள் எல்லாம் எதுக்கு கொடுத்திருக்குனா மெது மெதுவா வந்து இந்த பௌதீக வாழ்க்கையில இருந்து டிட்டாச்ட் ஆகறதுக்காக இதெல்லாம் கொடுத்திருக்கு. Detachment means that they don't think that simply enjoying with the material body is the goal of life. இந்த டிட்டாச்மெண்ட் எதுக்குன்னா இந்த உடலை உபயோகப்படுத்தி இந்த பௌதீகமான சுகங்கள் அனுபவிக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. So after many, many lifetimes of getting trained to control your senses this way, finally end up in sattva-guna. அப்புறம் அந்த மாதிரி ரஜோகுணத்துல நிறைய ஜென்மங்கள் எடுத்து அந்த சட்டங்களை எல்லாம் பிராக்டிஸ் பண்ணி டிட்டாச்ட் எல்லாம் ஆகும் போது அப்புறம் மெதுவா சத்வகுணத்துக்கு வருவாங்க. So this is the Brahmana. இந்த சத்வகுணம் பிராமணர்களுக்கு சேர்ந்தது. So the Brahmana has great detachment. He's not interested in his material body. அவர் வந்து இதை விட டிட்டாச்மெண்ட் ரொம்ப பிராக்டிஸ் பண்றவர். அவர் வந்து இந்த உடல் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறார். And also it means knowledge. அது வந்து ஞானம், பூர்ணமான ஞானம். Because he has less interest in the material world, he also has more interest in Atman. அவர் வந்து பௌதீகமான வாழ்க்கையில வந்து அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவருடைய இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா ஆத்மா பக்கத்துல இருக்கு. So once we get into Sattva-guna and we get fixed there, the person becomes qualified for Jnana Yoga. அந்த சத்வகுணத்துல ஒரு மனிதர் நிரந்தரமாக இருக்கும் போது அவர் ஞான யோகத்துக்கு தகுதி உள்ளவரா மாறிடுறார். இந்த சத்ரியர்கள் வந்து ரஜோகுணமும் சத்வகுணத்துடைய சின்ன கலத்தை அவங்களுக்கு கொஞ்சம் ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கலாம். And therefore Krishna began teaching Arjuna Kshatriya some jnana because he can understand something. அதனாலதான் பகவான் கிருஷ்ண கர்மம், அதாவது அவங்க செயல்பாடுகளை வந்து விட வேண்டியது. So therefore the sattva-guna person, the brahmana, is qualified for sannyas, giving up all activity. அப்ப சத்வகுணத்துல இருக்கிற பிராமணர் வந்து சந்நியாசத்துக்கு யோகிதை உள்ளவர். ஏன்னா அவரால் அவருடைய கர்மங்களை துறக்க முடியும். ஆனா சத்ரியருக்கு வந்து அவருடைய கர்மங்கள் செயல்பாடுகளை துறக்க முடியாது, அதனால அவர் குவாலிஃபைடு கிடையாது. அதனால ஞான யோகம் பிராமணர்களுக்கும் கர்ம யோகம் சத்ரியர்களுக்கும் வேண்டி உள்ளது. அப்ப கர்ம யோகம்னா செயல்பாடுகள் செய்யணும், ஆனா கொஞ்சம் நியந்திரணம், கண்ட்ரோல் எல்லாம் இருக்கணும். So this is the system for people, tamoguna and rajoguna. அது வந்து தமோ குணத்திலையும் ரஜோகுணத்திலையும் இருக்க வேண்டியவங்களுக்குள்ள யோக முறை. As the person progresses in this karma yoga system, then he can do something called nishkama karma yoga. அந்த கர்மயோக செயல்முறையில் அப்படியே வளர்ந்து வரும்போது அவருக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நிஷ்காம கர்ம யோகம் செய்ய முடியும். ரெண்டாவது அத்தியாயத்துல ரெண்டாவது பாகத்துல கிருஷ்ணர் இதை பத்தி விளக்குறாரு. Nishkama karma yoga means you do all the activities of karma yoga, but you start getting detached from
the results. அப்ப நிஷ்காம கர்மயோகம் அப்படினு சொல்றது கர்மயோகத்திலிருந்து கொஞ்சம் வேறுபாடு உள்ளது. ஏன்னா கர்மயோகத்தில் இருக்கிற எல்லா செயல்பாடுகளும் செய்யறாங்க, ஆனா கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் பிராக்டீஸ் பண்றாங்க. At the lower stage is சகாம கர்மயோகம். அதுலயும் கீழே இருக்கிற ஸ்டேஜ் என்னன்னா சகாம கர்மயோகம். That means we do the activities of karma yoga, and what is the goal? Get rid of all the suffering through bad activities and sin and enjoy the results of our good activities. அப்ப இந்த சகாம கர்ம யோகா அப்படின்னா இந்த பௌதீக உலகத்துல கர்ம கஷ்டப்படுறதை எல்லாம் மெதுவா விட்டுட்டு கர்மத்தினால கிடைக்கிற புண்ணியங்களை அனுபவிக்க தொடங்குறாங்க. That means let me do karma yoga, that way I can live a nice, comfortable, healthy, long, prosperous life. அப்ப கர்மயோகம் தான் நான் செய்வேன், ஆனா அதுல வந்து நல்ல ஆரோக்கியமான சுகமான சௌகரியம் உள்ள நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிற ஆசை. So who wants a nice, long, prosperous, healthy life? எவ்வளவு பேருக்கு ஆரோக்கியமான நீண்ட நாள் சந்தோஷமான வாழ்க்கை வேணும்? Everybody does. எல்லாருக்குமே வேணும். So karma yoga is the general process for most people. அதனால எல்லாருக்குமே உள்ள யோக முறை தான் கர்மயோகம். When we become a little detached from that, then we can start nishkama karma. அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு வேறுபட்டு துறந்தோம்னா நிஷ்காம கர்ம யோகத்துக்கு வரலாம். அதிலிருந்து கொஞ்சம் கூட உயரும் போது ஞான யோகத்துக்கு வரலாம். So the karma yoga is not just action but regulated action to purify us. கர்ம யோகம்ங்கிறது வெறும் செயல்பாடுகள் கிடையாது, விதிமுறையில் பட்ட செயல்பாடுகள். அது செய்தால் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு உயர முடியும். So therefore the word used here is visuddhatma, he becomes purified. அதனாலதான் இங்கே விசுத்தாத்மா அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிச்சிருக்காங்க. விசுத்தாத்மானா சுத்தமான ஆத்மா அப்படின்னு அர்த்தம். And he does that because yoga yukta, he doesn't just do action but it is prescribed action, particular method. எப்படி அந்த விசுத்தாத்மா ஆகலாம் அப்படின்னா யோக முறை கர்மம் செயல்பாடுகள் செய்யணும். அந்த செயல்பாடுகள் தோன்றிய போல செய்யாம சாஸ்திரத்துல சொன்ன மாதிரி செயல்பாடுகளை செய்யறவங்க. அதுக்கப்புறம் மனசை கண்ட்ரோல் பண்றாங்க, அங்கிருந்து புலன்களை கண்ட்ரோல் பண்றாங்க. We utilize activity but in a certain way and finally we're qualified for giving up activity. அப்ப இந்த செயல்பாடுகளை செய்யறாங்க, ஆனா எப்படின்னா சில கோட்பாடுகள் வழியா செய்யறாங்க. செஞ்சு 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 அந்த செயல்பாடுகளை துறக்க முடியும் கடைசியில. However, Arjuna tells Krishna, oh, that's a little difficult to do, give up all the activity, I can never get to that level. இவ்வளவு கிருஷ்ணர் சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனர் சொல்றாரு, ஐயோ அது கொஞ்சம் கஷ்டமாச்சே, எல்லாம் எப்படி நான் விடுவேன் அப்படின்னு கேக்குறாரு. Krishna presents another method. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் அடுத்த யோக முறையை கையாள சொல்றார். This method is something like jnana yoga because it's actually spiritual. It's not just becoming comfortable in the material world and controlling your senses, but it actually is spiritual. அப்ப இந்த யோக முறை வந்து கொஞ்சம் கூட உயர்ந்தது. ஏன்னா இது ஆன்மீகமானது, அந்த பௌதீகமான செயல்பாடுகளை விட முடியல அப்படி எல்லாம் சொல்றவங்களுக்கு வேண்டி உள்ளது. But it also allows us to do activity. ஆனா அதே டைம் அதுல கொஞ்சம் செயல்பாடுகள் செய்யவும் முடியும். அது வந்து ஞான யோகத்தை விட கொஞ்சம் கூட ஈஸியான முறை. ஏன்னா எல்லா கர்மத்தையும் அங்க துறக்க முடியும். ஆனா இந்த முறையில ஞானத்தினுடைய எல்லா பலன்களும் கிடைக்கும், ஆனா செயல்பாடுகள் செய்யவும் செய்யலாம். So this process is called bhakti yoga. அந்த முறையை தான் பக்தி யோகம் அப்படின்னு சொல்றது. So therefore by doing bhakti yoga we can also become visuddhatma. அந்த பக்தி யோக முறையிலும் இந்த மாதிரி விசுத்தாத்மா ஆக முடியும். We do activities and we get purified. நம்ம வந்து செயல்பாடுகள் செய்றோம், அதுல பரிசுத்தமாகவும் செய்றோம். So this is generally easier than trying to give up all our activities. இது வந்து எல்லா கர்மத்தையும் துறக்கறதை விட ரொம்ப எளிமையான முறை. But normally activities lead to karma. ஆனா செயல்பாடுகள்ல வந்து எல்லாருமே கர்மம் செய்வாங்க. We regulate them, we get rid of the sinful activities so we get good karma. அத வந்து சாஸ்திரம் சொல்ற மாதிரி ரெகுலேட் பண்ணோம்னா அதுல இருந்து புண்ணிய கர்மங்கள் உருவாகும். By doing good karma we get to சத்குண. அந்த புண்ணிய கர்மங்கள் செய்யும் போது அவங்க சத்குணத்துக்கு உயர்றாங்க. Then we give up activity to realize atma. அந்த சத்குணத்துல வந்ததுக்கு அப்புறம் கர்மத்தை துறக்கறாங்க, ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. So how is it possible by doing activities we can get rid of all the bad results and the good results? அப்ப அதே நேரத்துல எப்படி செயல்பாடுகள் செய்துட்டே நம்ம பாப புண்ணியங்களை எல்லாம் துறக்க முடியும்? And the answer to that is that there's nothing wrong with activity and it will not give you good or bad results, proper putting results, if
it is directed to the Supreme Lord. அப்ப அதுக்கு என்ன பதில் அப்படினா, நம்ம வந்து கர்மத்தை செய்துகிட்டே இருக்கணும், ஆனா கர்மம் வந்து பாப புண்ணிய ரிசல்ட் தரவும் கூடாது. அப்ப எப்படி செய்யறதுனா, அது வந்து பகவானுக்கு கனெக்ட் பண்ணுனா இந்த மாதிரி செய்ய முடியும். So this process of directing your activities to the Supreme Lord is called Bhakti Yoga. பூர்ணமான பகவானுக்காக நம்ம செயல்பாடுகளை வந்து வழித்திருப்பதை தான் பக்தி யோகம் அப்படிங்கறாங்க. So of course bhakti yoga doesn't mean all activities, it means certain activities. அப்ப பக்தி யோகம் அப்படினு சொன்னா எல்லாம் செய்யறதெல்லாம் பக்தி யோகம் ஆயிடாது. சில பிரத்யேகமான செயல்பாடுகளை தான் பக்தி யோகம். Certain activities we can directly direct to the Supreme Lord. சில செயல்கள் அது நேர பகவானுக்காக உள்ள செயல்கள். And these become pleasing to the Lord. அது இறைவனை ப்ளீஸ் பண்ணவும் செய்யும், சந்தோஷம் அடையவும் செய்யும். So we have a list in the Bhagavatam, Bhagavad Gita, Nectar Devotion of these activities. பக்தி ரசாமிருத சிந்து ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதையில அது என்ன செயல்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. So we have hearing about the Lord, chanting the Lord's names and his glories, remembering the Lord, doing worshiping the form of the Lord, etc. அது என்னெல்லாம் அப்படின்னா, பகவானை பத்தி கேட்கறது, பகவானுடைய நாம ஜபம் செய்ய வேண்டியது, பகவானுக்கு சேவை செய்ய வேண்டியது, இந்த மாதிரி கர்மங்கள். So these are activities. We hear with the ear, we see with the eye, we do activities with our hands, but they don't give pap or punya, they don't give bad effect, they don't give punya when you're in the material world. They destroy all of our bad karma and our good karma. அப்ப இதுவும் செயல்பாடுகள் தான். காதுனால கிருஷ்ணரை பத்தி கேட்கிறோம், கண்ணுனால அவர் தர்சனம் எடுக்கிறோம், கையினால சேவை செய்யறோம், இதெல்லாம் செயல்பாடுகள் தான். ஆனா இந்த செயல்கள் செய்தால் பாபமோ புண்ணியமோ இல்லாம அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். So this is because these activities are directed to the Supreme Lord. ஏன்னா இந்த செயல்கள் வந்து எல்லாம் பகவானை நோக்கி உள்ள செயல்கள். The Supreme Lord is beyond good activities and bad activities. ஏன்னா கிருஷ்ண பகவான் வந்து நல்ல பாப புண்ணிய கர்மங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் வந்து நம்மளுடைய பாப புண்ணிய கர்மங்களையே அவர் தான் கண்ட்ரோல் பண்றார். So it is said by performing bhakti, not only we don't get any future results for activity, we also destroy all of the karmas from all of our previous lifetimes. ஏன்னா இந்த பக்தி யோகம் செய்தால் பாப புண்ணியங்கள்ல இருந்து தப்பிக்கவும், அதை அழிக்கவும், இனி மறுபிறவிகள் எடுக்கிறதுக்கு காரணமான கர்மங்களை அழிக்கவும் நம்மளால முடியும். In fact, it is very easy to destroy all your karmas. ஆனா இந்த முறையில ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஈஸியானது நம்ம கர்மத்தை எரிக்கிறது. But it is very difficult to destroy all your karmas by doing jnana yoga or ashtanga yoga. ஆனா அதே நேரத்துல ஞான யோகமோ அஷ்டாங்க யோகமோ பண்ணி நம்ம கர்ம முறையை எரிக்கணும்னு நினைச்சா ரொம்ப ரொம்ப கஷ்டம். Karma yoga actually doesn't destroy your karmas at all. கர்ம யோகத்திலயா ஒரு மனிதர் இருந்தாருன்னா அவர் கர்மத்தை எரிக்கவே முடியாது. Gives you a majority of good karmas and minority of bad karmas. அதுல என்ன பண்ண முடியும்னா, பா புண்ணியத்தை அதிகரிச்சிட்டு பாபத்தை குறைக்கலாம், அவ்வளவுதான் முடியும். So how is it that this system of bhakti does this so easily? அப்ப எப்படி பக்தி முறையில மட்டும் இது ரொம்ப ஈஸியா முடியுது? That is because it's up to the Supreme Lord. ஏன்னா அத பூர்ணமா கண்ட்ரோல் பண்றது பகவான். So in the Bhagavatam 6th canto, there's the story of Ajamila. அதனால பாகவதத்தில் ஆறாவது ஸ்கந்தத்தில் அஜாமிலனுடைய கதை இருக்கு. He was not even a devotee of the Lord, not doing bhakti yoga. அவர் பக்தன் கூட கிடையாது, பக்தி யோகத்திலே கிடையாது. அவர் அவர் ஞான யோகியும் கிடையாது, கர்ம யோகியும் கிடையாது. ஆனா ஒரு பாபி அவர். He was a Brahman, but he was a fallen Brahman. அவர் ஒரு பிராமண குலத்துல பிறந்தாரு, ஆனா பிரம்ம பந்து விழுந்துட்டார். அவர் பாபி. But accidentally he named his son Narayana. He named his son Narayana. ஆனா அவர் அவருடைய மகனுக்கு வந்து நாராயணன் அப்படினு பேர் வச்சிட்டார். So the Bhagavatam says, when he said, oh, I name you Narayana, immediately when he uttered the name Narayana, all of his karmas disappeared, past, present, future. அப்ப அந்த குழந்தைக்கு, இப்ப மகனுக்கு வந்து நாராயணன் பேர் வச்சிட்டாரு. ஆனா பாகவதத்துல சொல்லுது, யாராவது நாராயணா அப்படின்னு நாமம் ஜபிச்சாலே போதும், அவங்க பாப புண்ணியங்கள் எல்லாமே எரிஞ்சு போயிடும். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, இந்த ஜென்மத்துல இனி அடுத்த ஜென்மம் பிறக்கிறதுக்கு காரணமான எல்லா கர்மங்களும் எரிஞ்சு போயிடும்.
அப்ப இந்த ஜென்மத்துல பண்ணின பாப கர்மங்கள் இனி நம்மள பாதிக்க போறது அதுவும் எரிஞ்சு போயிடுது. And that was simply by accidentally chanting the name Narayana. அது அந்த நாமம் நாராயண மனப்பூர்வமா ஜெபிக்காம ஏனோ தானோனு ஜெபிச்சே அந்த மாதிரி ஆயிடுச்சு. So therefore if one is a devotee and chants the name intentionally of Narayana or Vishnu or Krishna, obviously the karmas will go. அப்போ ஒரு பக்தி இல்லாத மனிதன் ஜெபிச்ச போதே இவ்வளவு பலன்கள்னா, ஒரு பக்தன் வந்து நாராயணா கிருஷ்ணா விஷ்ணு அப்படிங்கிற நாமம் ஜெபிச்சாச்சுன்னா அவர் செய்த அனைத்து கர்மங்களும் எரிந்து போகும். ஏன்னா அந்த பேரு நேரடியாக இறைவனுடைய நாமம். So even if it's not done with devotion, in other words, you don't intend to please Narayana by saying Narayana's name, it's accidental, that's the effect. நீங்க வந்து நாராயணர் கிருஷ்ணரை மனப்பூர்வமா தெரிஞ்சு ஜெபிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஏதோ விபத்துல தெரியாதனமா ஜெபிச்சாலே இவ்வளவு புண்ணியங்கள் இருக்கு. How is that? Why the Lord does that? ஏன் அப்படி ஏன் கிருஷ்ணர் அந்த மாதிரி செய்யறாரு? Just mercy. அது சும்மா அவருடைய கருணை தான். Of course the Lord is more pleased if we have devotion. அப்படி இருக்கும்போது நம்ம பக்தியோட ஜெபிச்சோம்னா கிருஷ்ணருக்கு அது ரொம்ப பிடிக்கும். So Krishna also says in Bhagavad Gita, accordingly as you surrender unto me, I respond. கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றாரு, நீங்க எந்த முறையில என்கிட்ட சரணாகதி அடையறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவேன் அப்படிங்கறது. So the response accidentally chanting the name of Krishna is destroy all your karmas. அப்ப தெரியாதனமா ஏனோ தானோனு கிருஷ்ணரோட பேரை ஜெபிச்சாலே போதும், எல்லா கர்மமும் எரிஞ்சு போயிடும். So if you chant the name intentionally with devotion, then you get much better results. அப்ப தெரிஞ்சு நல்ல மனதோட பகவானுடைய நாமம் ஜெபிச்சா இதை விட உயர்ந்த பலன்கள் கிடைக்கும். And that is because by intentionally doing it, we please the Lord more. ஏன்னா தெரிஞ்சு நம்ம நாமம் ஜெபம் பண்ணும்போது கிருஷ்ணரை அதிகமா சந்தோஷப்படுத்துறோம். So the story of Ajamil is not told this to what say that we can all unintentionally chant the name of the Lord, but it's to show the power of the Lord and how much more the power of bhakti is. அப்ப அஜாமிலனுடைய கதையை படிச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் நினைச்சிடக்கூடாது நம்மளும் இந்த மாதிரி விபத்திலேயே ஜெபிக்கலாம்னு சொல்லி. ஆனா இந்த கதை எதுக்கு சொல்லி இருக்குன்னா பகவானுடைய கருணை நாமத்தினுடைய மகிமையை பத்தி சொல்லி தெரியுதா சொல்லிருக்கு. So the process of bhakti is powerful because of the power of the Supreme Lord. அப்ப இந்த பக்தி முறைக்கு வந்து ரொம்ப சக்தி இருக்கு, ஏன்னா அது பகவானே நேரடியாக கையாளக்கூடியது. So the karma yogis do not invoke the mercy or the affection of the Lord. So அதனால the Lord is neutral. கர்மயோகி வந்து எவ்வளவுதான் நல்லது செஞ்சால் கூட பகவானுடைய கருணை அவருக்கு கிடைக்காது. So the Gyani yogis and Astanga yogis also don't directly apply for the affection of Krishna. So he's neutral for them also. ஞான யோகிகளும் அஷ்டாங்க யோகிகளும் எவ்வளவுதான் யோக முறைகள் செய்தாலும் பகவானுடைய கருணை கிடைக்காது. But the devotee in bhakti yoga is deliberately expressing his affection for the Lord. Therefore, the Lord is very affectionate to him. ஆனா ஒரு பக்தி யோகி வந்து அவர் வந்து பகவான் கிட்ட போய் வலுக்கட்டாயமாக அவர் பக்தியை தெரியப்படுத்துறதுனால கிருஷ்ணரும் அதுக்காக ரெஸ்பாண்ட் பண்றாரு. Therefore, Supreme Lord will very easily give whatever results we get, karma yoga, gyan yoga, or astanga yoga. He will easily give. Yeah. அப்ப கர்ம யோகியோ ஞான யோகியோ அஷ்டாங்க யோகியோ கேட்கறது எல்லாம் பகவான் வந்து ரொம்ப எளிமையா அவங்களுக்கு கொடுத்துருவாரு. However, he also was not so much interested in these results, and the devotee is not interested in these results. ana or bhaktano illa bhagavano indha mari ulla result la konjam kuda avangalukku interest kediyadhu. The devotee is only interested in serving the Lord. ஏனா ஒரு பக்தருக்கு பகவான சேவ செய்யணும்ங்கற ஒரு இஷ்டம் மட்டும் தான் இருக்கு. And the Lord is more interested in giving himself to the devotee. அதே மாதிரி பகவானுக்கும் என்ன ஆசைனா ஒரு பக்தருக்கு அப்படியே அவரை படைச்சிடணும் அப்படிங்கறத பகவானுடைய ஆசை. So in that position the devotee attains the highest bliss. அதனால ஒரு பக்தன் தான் உயர்ந்த ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். And Supreme Lord gets the highest bliss. ஏனா பகவானும் அந்த பரமானந்தத்தில் இருக்கிறதுனால. So therefore this system of bhakti yoga is the process by which we can get highest possible bliss, and that's the best way we can please Krishna. அப்ப பக்தி யோக முறைதான் தலை சிறந்த முறை, ஏனா அந்த முறையில தான் பரமானந்தத்தை நம்மளால அனுபவிக்க முடியும். So therefore all these other systems are secondary. அதனால மற்ற யோக முறைகள் எல்லாம் இரண்டாம் கட்டம் தான். They are a gradual method of elevation. Karma yoga, the Gyan yoga, Sangha yoga, and then finally bhakti yoga.
அது வந்து ரொம்ப என்னது சுத்தி வளைச்ச ஒரு முறை, கர்ம யோகம் வழியாக, ஞான யோகம் வழியாக, அஷ்டாங்க யோகம் வழியாக கடைசியில பக்தி யோகத்துக்கு வருது. But it's a very slow process. அது ரொம்ப மெதுவா தான் போகும். So this slow process is not recommended in Kali Yuga. கலி யுகத்துல இந்த மெதுவா போற வேலை எல்லாம் நடக்காது. Nobody is qualified for Jnana Yoga and Ashtanga Yoga. அஷ்டாங்க யோகத்துக்கு ஞான யோகம் செய்யறதுக்கு யாருக்குமே யோகியதை கிடையாது. And nobody is qualified for Karma Yoga. கர்ம யோகம் செய்யறதுக்கு ஒருத்தருக்கு யோகியதை கிடையாது. So the only process left is Bhakti Yoga. அப்ப கலி யுகத்துல ஒரே ஒரு முறை தான் இருக்கு, பக்தி யோகம். But the question will arise, since the people of Kali Yoga are the least qualified, how are they qualified for the highest process? அப்ப இங்க ஒரு கேள்வி என்னன்னா, கலி யுகத்துல தான் யாருக்குமே யோகியதை கிடையாது, அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இந்த தலை சிறந்த பக்தி யோகம் செய்ய முடியும் அப்படிங்கறதான் கேள்வி. Because everything depends on qualification. ஏன்னா இந்த யோக முறைகளை யோகியதைகளை சேர்ந்த சார்ந்துதான் இருக்கு. தமோ குணத்திலையும் ரஜோ குணத்திலையும் இருக்கிறவங்க கர்ம யோகம் செய்வாங்க. சத்வ குணத்துல இருக்கிறவங்க ஞான யோகம் அஷ்டாங்க யோகம் செய்யலாம். குணமே இல்லாதவங்களுக்கு தான் பக்தி யோகம் செய்ய முடியும். அப்ப நம்ம அந்த மாதிரி உயர்ந்த நிர்குணம் அடையாம எப்படி பக்தி யோகம் செய்ய முடியும்? So the answer is that the process of bhakti yoga is nirguna. ஏனா அதுக்கு பதில் என்னன்னா, இந்த பக்தி யோக முறை நிர்குணமான முறை. It is beyond the gunas. அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட முறை. But the qualification to do bhakti is not dependent on any guna. அதனுடைய இனியொரு அர்த்தம் என்னன்னா, பக்தி யோகம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய யோகியதை இந்த குணங்களை சார்ந்ததே கிடையாது. So a person then பூர்ணமான சக்தி உள்ளது. பக்தி யோகத்துல பகவானுடைய நேரடியான கருணை நமக்கு கிடைக்கிறதுனால நம்ம எந்த குணத்துல இருக்கிறோங்கிறது பிரச்சனையே கிடையாது. As I said, Ajamil accidentally chanted the name of Narayan, all of his karmas were gone. He got beyond the gunas. அஜாமிலர் வந்து ஒரு விபத்துனால ஹரே நாராயணனுடைய நாமம் ஜபிச்சாரு, அந்த ஜபம் பண்ணதுல அவருடைய எல்லா கர்மங்களும் எரிஞ்சு போச்சு. So the process of bhakti is nirguna, and the qualification to do bhakti itself, of course if we're accidental there's no qualification. The only qualification is shraddha. அப்ப பக்தி யோக முறை வந்து நிர்குணத்தில் பட்டது, ஆனா அந்த பக்தி யோக முறை செய்யறதுக்காக என்ன யோக்கியதை அப்படின்னா கொஞ்சம் நம்பிக்கை வேணும். அப்ப இந்த நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் பக்தி யோக முறை செயல்பாடு செய்யலாம். தமோ குணத்திலயா இருந்தாலும் சரி, ரஜோ ஏது குணத்துல இருந்தாலும் சரி. So therefore Krishna Bhagavad Gita says, oh, the women, the Vaishyas, the Sudras, the Kshatriyas, the Brahmana, they can all do bhakti yoga. அதனாலதான் கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றாரு, குழந்தைகள் செய்யலாம், பெண்களுக்கு செய்யலாம், பிராமணன் எல்லாருக்குமே செய்யலாம் அப்படின்ட்டு. So we see the scriptures example of Mrigari the hunter. He was not even a sudra, he was a hunter and he wasn't even following any rules. So he got to bhava stage in 3 months through bhakti. அதாவது பாகவதத்துல மிருகாரிய பத்தி பாக்கலாம், அவர் சூத்ரர் கூட கிடையாது, ஒரு காட்டாளர் காட்டுவாசி, அதுக்கும் கீழே இருந்தவர். ஆனா அவர் 3 மாதத்திலேயே பாவ நிலைக்கு வந்துட்டாரு. So anyone can partake of the process of bhakti. பக்தி யோக முறை யாருக்கு வேணா செய்யலாம். So of course one process of doing it is accidental as with Ajamila. அஜாமிலர் செய்த மாதிரி தெரியாதனமா கூட இதை செய்யலாம். This is for people who are not qualified with faith. அவர் நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த மாதிரி செய்வாங்க. So generally of course most processes of bhakti do require faith. ஆனா யோக முறையில பக்தி யோக முறையில வந்து நம்பிக்கை ஒரு கட்டாயமான விஷயம். But one easy process does not require faith. ஆனா அதுல ஈஸியான முறைக்கு வந்து நம்பிக்கையும் தேவையில்லை. And that is when you got results. அப்போ அஜாமிலரை பார்த்தீங்கன்னா அவரும் நாமம் ஜபிச்சார், நம்பிக்கையே கிடையாது, இருந்தாலும் அவருக்கு ரிசல்ட் கிடைச்சது. எல்லா கர்மத்தையும் எரிச்சு அவர் சுத்தமாயிட்டாரு. So this is one process we can follow in Kali Yuga for people with no faith. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் கலியுகத்துல இதுதான் நல்ல செயல்முறை, நம்பிக்கை இல்லாதவங்களை கொண்டு ஜபிக்க வச்சிடலாம். So this is what Chaitanya Mahaprabhu ordered to all of his devotees. அதான் சைத்தன்ய மகாபிரபு நம்ம எல்லார்கிட்டையும் சொன்ன கட்டளை. You go out and you make everybody hear the name and chant the name. நீங்க வெளிய போயிட்டு நாமம் ஜெபிச்சு அந்த நாமத்தை எல்லாரும் வச்சு கேட்க வைங்க. Faith or no faith, let them hear. அவங்க நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்க கேட்கட்டும். And by hearing and hearing and hearing, they become purified. அவங்க கேட்டுட்டே இருக்கும்போது சுத்தமாயிடுவாங்க. Then they develop faith. அப்புறம் நம்பிக்கை வளரும். Once they develop faith, then you can
give them knowledge. அவங்களுக்கு நம்பிக்கை வளர்ந்து சுத்தமாயிட்டாங்கன்னா அப்புறம் ஞானம் கொடுக்கலாம் அவங்களுக்கு. So we have one offense to the whole, don't preach to the faithless persons. ஆனா அதே டைம் வந்து 9வது அபராதத்துல என்ன சொல்லுது, நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பிரீச் பண்ணாதீங்கன்னு சொல்லுது. So for the faithless persons then we just let them hear the name. அப்ப நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பிரீச்சிங் பண்ணவேண்டாம், நாமம் ஜெபிக்க கேட்கிறதுக்குள்ள ஒரு அவசரம் உண்டாக்குனா போதும். Or accidentally chant the name like Ajamil. அவங்கள அஜாமில் மாதிரி தெரியாதனமா எல்லாம் ஜெபிச்சுடுவாங்க. And by that exposure then gradually they can develop faith. அப்புறம் அந்த மாதிரி செயல்முறையில வந்து சுத்தமாகும் போது அவங்க நம்பிக்கை வளர்த்துக்குவாங்க. Once they develop faith then we can give them some knowledge from Bhagavad Gita. அவங்க நம்பிக்கை வளர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பகவத் கீதா ஞானம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். So this is the actually the process for spiritual life in Kali Yuga. கலி யுகத்துல ஆன்மீகத்துக்குள்ள ஒரே ஒரு மார்க்கம் வழி இதுதான். The yuga dharma is nama sankirtan. இந்த யுகத்தினுடைய தர்மம் நாம சங்கீர்த்தனம். Now our particular kali yuga is a little special. ஆனா kali yugத்துல இப்படினா கூட நம்ம kali yugம் கொஞ்சம் கூட ஸ்பெஷல். For two reasons. ரெண்டு காரணங்கள் அதுக்கு. First reason is that 5000 years ago at the end of dwapara yuga krishna appeared. இதனுடைய முதல் காரணம் என்னன்னா 5000 வருடங்களுக்கு முன்னாடி துவாபர யுகத்தினுடைய கடைசில கிருஷ்ண பகவான் அவதாரம் பண்ணார். So this is the krishna with the two arms blue color cowherd boy playing his flute in Vrindavan. பசுமாடு மேய்க்கிறாரு, நீல கலர்ல இருக்கிறாரு, கையில புல்லாங்குழல் வச்சிருக்கிறாரு, ரெண்டு கை இருக்கு அவருக்கு. So this form of krishna does not appear very often. எல்லா தடவி இதே கிருஷ்ணர் வருவாருன்னு சொல்ல முடியாது. பிரம்மாவுடைய ஒரு நாள்ல ஒரு தடவை அவர் வருவார். வைவஸ்வத மனுவனுடைய 28வது சைக்கிள்ல வருவார். பிரம்மாவுடைய பாதி நாள்ல வருவார். ஆனா மற்ற யுகங்கள்ல கிருஷ்ணர் வர மாட்டார். கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான வருடங்கள் சென்றுதான் ஒரே ஒரு தடவை கிருஷ்ணர் அவதாரம் பண்ணுவார். 125 வருஷம் வாழ்வார் அவர். அதுக்கப்புறம் காணாம போயிடுவார். So what is so special about Krishna? என்ன கிருஷ்ணர் இவ்வளவு தனித்தன்மை என்னது? We see that Bhagavad Gita, which is a summary of the Vedic literature, is all about Krishna and Arjuna. அப்ப இந்த வேத பகவத் கீதை படிச்சோம்னா, அதாவது வேதங்களினுடைய சாரம் இத படிச்சோம்னா பகவத் கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் பத்தி தான் இதுல சொல்லியிருக்கு. And what is the conclusion of Bhagavad Gita? பகவத் கீதையினுடைய கன்க்ளூஷன் என்ன? Surrender to Krishna. கிருஷ்ணருக்கு சரணாகதி அடையணும். So the other scripture, which is the summary of all the Vedic literatures, is Bhagavatam. இனி ஒரு புத்தகம் எது அப்படின்னா வேதங்களுடைய சாரம், அது ஸ்ரீமத் பாகவதம். And what is the essence of Bhagavatam? பாகவதத்தினுடைய சாரம் என்ன? கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். கிருஷ்ணஸ்து Krishna is the perfect manifestation of all qualities of God. So he is a supreme form of God. இறைவனுடைய எல்லா குணங்களினுடைய பூர்ணமான பிரதிநிதி தான் கிருஷ்ணர். Sutta makes a statement after listing all other different forms like Varaha, Purma, Matsya, Narsimha, and Vama. And he says, Krishnastu Bhagavan Swayam. He is the supreme form. சூத்த கோஸ்வாமி பாகவதத்துல வராகர், நரசிம்மரன், வாமனர் இப்படி எல்லா அவதாரங்களுடைய லிஸ்ட் சொல்லிட்டு கிருஷ்ணர் தான் பூர்ணமானவர் அப்படின்னு தெளிவுபடுத்துறார். So therefore Krishna is the most attractive manifestation of God, all wonderful qualities. எல்லா அதிசய குணங்களும் படைச்சு எல்லாவரையும் வசீகரிக்கக்கூடிய தன்மை பெற்றவர் கிருஷ்ணர். So that was 5000 years ago. 5000 வருஷத்துக்கு முன்னாடி. So that was in Dwapara Yuga, but now we are in Kali Yuga. அது துவாபர யுகத்துல பகவான் கிருஷ்ணர் அவதாரம் பண்ணாரு, இப்ப கலி யுகம். So in Kali Yuga we have a yuga avatar who appears. கலி யுகத்திலேயும் ஒரு யுக அவதாரம் அவதரிப்பார். And he teaches nam sankirtan, which is the yuga dharma. யுக தர்மமான நாம சங்கீர்த்தனத்தை அவர் பிரச்சாரம் பண்ணுவார். So we have the appearance of Chaitanya Mahaprabhu as the yuga avatar to preach nam sankirtan. நாம சங்கீர்த்தனம் பிரச்சாரம் பண்றதுக்காக யுக அவதாரமாக சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணார். However, just like Krishna is not the usual Dwapara Yuga avatar, so Chaitanya is not the usual Kali Yuga avatar. அப்ப துவாபர யுகத்துல கிருஷ்ணர் எல்லா தடவையும் அவதாரம் பண்ண மாட்டார், அவர் அதிசயமா பண்ணது மாதிரி இந்த கலியுகத்திலையும் சைத்தன்ய மகாபிரபு அதிசயமாகத்தான் அவதாரம் பண்ணார். எல்லா கலியுகத்திலையும் அவர் வரமாட்டார். Usually the
Dwapara Yuga avatar is green and the Kali Yuga avatar is black. சாதாரணமாக துவாபர யுகத்துல பச்சை கலர்ல அவதாரம் வருவாரு, கலி யுகத்துல கருப்பு கலர்ல வருவாரு. But in the 28th cycle of Anusara Manvantara reign, then Dwapara Yuga one is blue and Kali Yuga one is yellow. ஆனா இங்கே நம்ம இருக்கிற இந்த அதிசயமான யுகத்துல 28th மனுவனுடைய சைக்கிள் மன்வந்தரத்துல அதிசயம் நடந்தது என்னன்னா, நீல கலர்ல கிருஷ்ணரும் கோல்டன் கலர்ல சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணார். So the form of Krishna is Swayam Bhagavan. He is perfect highest form. அந்த உண்மையான சொரூபமான பகவானே நீல நிறத்தில் அவதாரம் பண்ணார். And Kali Yuga Chaitanya Mahaprabhu is also the highest form, non-different from Krishna. And the unmayana Chaitanya Mahaprabhu Kali Yuga thala vandar. So what's the difference? Appa enna vyathasam? The difference is that Chaitanya Mahaprabhu comes to give Krishna to the people of Kali Yuga. என்ன வித்தியாசம்னா, சைத்தன்ய மகாபிரபு கலியுகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிருஷ்ணரை கொடுக்க வந்திருக்கார். So he gives the highest form to the most fallen people. ரொம்ப கீழ பதித்து போன ஆத்மாக்கள் பாபிகளுக்கு வந்து உன்னதமான உயர்ந்த ரூபத்தை தரந்திருக்காரு. And he does that through Yuga Dharma Nam Sankirtan. நாம சங்கீர்த்தனத்துல கூட அதை நடைமுறையில கொண்டு வந்திருக்காரு. So therefore Lord Chaitanya is considered to be the most merciful of all the forms. எல்லா பகவானுடைய எல்லா சுரூபங்களையும் வச்சு சைத்தன்ய மகாபிரபு தான் மிக கருணைமயமானவர். Of course Krishna is also most merciful. கிருஷ்ணரும் கருணைமயமானவர் தான். But to give Krishna to the people of Kali Yuga we need more mercy, so therefore we have Chaitanya Mahaprabhu. கிருஷ்ணர் கருணைமயமானவர், ஆனா அந்த கிருஷ்ணரையே ஜனங்களுக்கு கொடுக்கணும்னா இனியும் கருணை வேணும், அதுதான் சைத்தன்ய மகாபிரபு. So who's the most merciful? யார் உண்மையிலுமே கருணைமயமானவர்? The most merciful is the Shakti of the Lord. பகவானுடைய சக்தி தான் கருணைமயமானது. So for Krishna that is Radha. கிருஷ்ணருக்கு அது ராதாராணி. So when the Lord appears with the mood of Radha, that is Chaitanya Mahaprabhu. அந்த ராதாராணியினுடைய பாவத்துல வந்ததுனால சைத்தன்ய மகாபிரபு தான் கருணைமயமானவர். Because he takes up the color of Radha, he becomes yellow or golden. அவங்க வந்து ராதாராணியினுடைய நிறத்தை வந்து சைத்தன்ய மகாபிரபு ஸ்வீகாரம் பண்ணதுனால அவர் கோல்டன் கலர்ல இருக்கார். So therefore we call him Gauranga, the form of the Lord with golden lens. அதனால தான் நம்ம அவரை கௌரங்கா அப்படி கூப்பிடுறோம், ஏன்னா அந்த சொர்ண நிறத்துல இருக்கிறதுனால. So he is Krishna with the mood and complexion of Radha. அவர் கிருஷ்ணர் தான், ஆனால் ராதாராணியினுடைய பாவத்துல வந்திருக்கார். So therefore he mercifully gives up Krishna to the people. அந்த உருவத்துல எல்லா கலியுக பாபிகளுக்கும் வந்து கிருஷ்ணரை தந்துகிட்டே இருக்காரு. இறைவனுடைய பகவானுடைய திருநாமத்துல அது செயல்முறையில கொண்டு வந்துட்டார். So just as Krishna is with Radha to express the highest bliss, we have in the name that Lord Chaitanya has given the names of Radha and Krishna. எப்படி சைத்தன்ய மகாபிரபு ராதாராணியோட பாவத்துல வந்து நாமத்தை பிரச்சாரம் பண்ணாரோ அதே மாதிரி அந்த நாமத்திலேயே நமக்கு வந்து ராதா கிருஷ்ணரை தந்திருக்காங்க. அப்ப அது வெறும் நாம சங்கீர்த்தன் கிடையாது, அது கிருஷ்ணருடைய நாம சங்கீர்த்தன். அது கிருஷ்ண நாம சங்கீர்த்தனும் கிடையாது, அது ராதா கிருஷ்ண நாம சங்கீர்த்தன். So therefore we have Hare which represents Radha and we have Krishna and Rama which represents Krishna. அப்ப ஹரே அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, அது வந்து ராதாராணி. கிருஷ்ணா கிருஷ்ணர் தான். ராமான்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதுவும் கிருஷ்ணர் தான். அந்த ஹராங்கிற வார்த்தை தான் ஹரே ராதாராணியா மாறுது. ஹரா ஹரே அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா, யாரை வசீகரிக்கிறாங்களோ அவங்க. So Radha attracts Krishna. ராதாராணி கிருஷ்ணரை வசீகரிக்கிறாங்க. Krishna means one most attractive. கிருஷ்ணர் அப்படின்னா எல்லா வசீகர தன்மையும் உடையவர். It also means Krishna means source of all existence, Nam means source of all bliss. Nam means source of all bliss. Bliss. கிருஷ்ணர் வந்து எல்லா ஸ்திதி விசேஷங்களுக்கும் காரணம், நாமம்னா எல்லா ஆனந்தத்துக்கும் காரணம். And Rama means one who gives enjoyment or bliss. Rama அப்படிங்கிற வார்த்தை வந்து மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். So in Nam Sankirtan we simply call out to the Supreme Lord. அப்ப நாம சங்கீர்த்தனத்துல வேற ஒண்ணுமே கிடையாது, நம்ம இறைவனை வந்து பகவானை வந்து கூப்பிடுறோம் அவ்வளவுதான். But who do we call out for? எதுக்காக நம்ம கூப்பிடுறோம்? If you call out to somebody then what happens? The person appears. You call out to somebody, Marishi. Then he'll say what? What do you want?
எதுக்காக நம்ம கூப்பிடுறோம், எதையா யாரையாவது கூப்பிட்டா என்ன நடக்கும்? இப்ப வந்து மரீச்சி அப்படின்னு கூப்பிட்டா அவர் கேட்பாரு என்ன அப்படின்னு கேட்பாரு. So we call out to Krishna, we call out to Radha. நம்ம வந்து ராதா கிருஷ்ணா அப்படின்னு அவங்களை கூப்பிடுறோம். So then Radha Krishna say, what do you want? ராதா கிருஷ்ணா திருப்பி கேட்பாங்க என்ன வேணும் உனக்கு? So what are we calling for? எதுக்காக நம்ம கூப்பிடுறோம்? So of course you can call for material things because Krishna gives all material things. You can call for liberation, Krishna gives liberation also. You can call for yoga siddhis, Krishna can get all these very easily. எதுக்கு வேணா நீங்க கூப்பிடலாம், உங்களுக்கு பௌதீகமான ஏதா ஆசை இருந்தா அதுக்கு வேணா கூப்பிடலாம், மோட்சம் வேணும்னா அதுக்காக கூப்பிடலாம், ஏதாவது சித்தி கிடைக்கணும்னா அதுக்கும் கூப்பிடலாம். But these are also not very interesting for the devotee. ஆனா பக்தர்களுக்கு இதெல்லாம் பிடிக்கிறது இல்ல. So the devotee only asks for service. பக்தன் என்ன கேக்குறாருனா சேவை தான் கேக்குறாரு. So we call out to Radha and Krishna, please engage me in your service. ராதா கிருஷ்ணரை கூப்பிட்டு நம்ம கேக்குறோம் என்ன வந்து சேவையில ஈடுபடுத்துங்க அப்படின்னு கேக்குறோம். And of course Krishna is very pleased with this. அது கேட்கும் போது கிருஷ்ணரும் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. And because Krishna is pleased, we become happy. கிருஷ்ணர் சந்தோஷம் அடைகிறதுனால நம்மளும் சந்தோஷம் அடைவோம். If we get that happiness, spiritual happiness, then we do not worry about anything in the material world. நமக்கு அந்த ஆன்மீகமான சந்தோஷம் கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் பௌதீக லோகத்துல எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அந்த சந்தோஷம் கிடைச்சிருச்சுன்னு வைங்க, அப்புறம் பௌதீக லோகத்துல இருக்கிறதுல எல்லாம் மெதுவா நம்ம விடுபட்ட முடியும். ஆனா இந்த பக்தி முறையில செயல்பாடு செய்தால் எல்லா பௌதீகமான ஆசையும் தராது, அதே நேரம் கர்மத்தில இருந்து விடுபடவும் முடியும். அப்ப கர்ம யோக முறையில, ஞான யோக முறையில, அஷ்டாங்க யோக முறையில என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் பக்தி யோகத்துல கிடைக்கும். But more important than that is that bhakti yoga directly gives service to the Lord and karma yoga, jnana yoga, astanga yoga do not do this. கர்மயோகத்திலேயோ ஞான யோக மற்ற முறைகள்ல பகவானுடைய சேவை ஒருபோதும் கிடைக்காது, ஆனா பக்தி யுகத்துல ரொம்ப எளிமையா அது கிடைச்சிடும். So if we have this understanding, then we have complete knowledge. அப்ப இந்த ஒரு அறிவு இருந்தாலே போதும், அவங்களுக்கு பூர்ணமான ஞானத்தை அடைய முடியும். If we understand the nature of bhakti and we do this, then we don't have to study anything. அப்ப பக்திய தெரிஞ்சுக்கிட்டு பகவான சேவை செஞ்சோம்னா வேற ஒண்ணுமே தெரிஞ்சுக்க வேண்டிய தேவையில்லை. So this is a very simple process. இது ரொம்ப எளிமையான முறை. It's also the most powerful process. அதே நேரம் இது ரொம்ப தலைசிறந்த முறையும் கூட. And it is most beneficial. அதே நேரம் இது நமக்கு நன்மை தரக்கூடிய முறையும் கூட. Because it gives the highest bliss. ஏன்னா அது உயர்ந்த ஆனந்தத்தை நமக்கு தருது. So who would refuse to take this process? யார் வேண்டான்னு சொல்லுவாங்க இந்த முறையை தந்தா? It's for everyone. எல்லாருக்குமே உள்ள முறை இது. ஹரே கிருஷ்ணா.